ஹலோ எம்கேஎஃப். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்கணும்னா அதை எதுவும் பார்க்க போகிறதில்ல. நம்மளோட இன்ட்ரோ இப்போ தான் போட்டிருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெருப்பு வந்து வர மாதிரி அதில் எம்கே ரேஞ்ச் அப்படின்னு வர மாதிரி. ஸோ அதை பிடிச்சிருந்தா நம்ம சேனலோட லைக் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவுக்கு பிடிக்கலன்னா நம்மளோட கமெண்ட்டில் ஒரு போஸ்ட் போடுங்க, நம்ம பார்ப்போம். அப்புறம் நம்ம வேணும்னா மாற்றிக்கலாம். ஸோ இதுக்கு தான் இந்த வீடியோ. அதில் என்ன பண்ணிட்டேன், லாஸ்ட்டாக வந்து ஆடியோ கொடுக்கணும். அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, ஓகே கைஸ் இதுதான் நம்மளோட இன்ட்ரோ அப்படின்னு நான் ஆடியோ கொடுத்துருக்கணும். ஆனால் நான் வந்து அதில் கொடுக்கல. அதனால தான் அது வெறுமனே இன்ட்ரோ மட்டுமே இருக்கட்டுமே, ஆடியோ வந்து அதுக்கு அடுத்த வீடியோவில் போட்டுடலாம் அப்படின்ட்டு யோசிச்சேன். ஸோ அதுக்கு அடுத்த வீடியோ தான் இது. இப்போ போட்டு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் தான் இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா கமெண்ட்டில் ஏதாவது சொல்லுங்கள், இது வேறு மாற்றுங்க ப்ரோ அப்படின்னு. ஓகே எம்கேஎஃப், பாய்.